But I have to ask you something that I'm very curious about. I believe that you only sleep 4 hours a night. Sometimes less. Last night I slept for just 2 hours. இந்த மாதிரி வெரி லெஸ் ஸ்லீப் 2 to 4 hours தூங்கும்போது யூ லேண்ட் அப் வித் மெடிக்கல் கண்டிஷன் கால் இன்சோம்னியா. இதில் என்ன ஆகும்னா உங்களோட கார்டிசால் லெவல்ஸும் உங்களோட அட்ரினல் லெவலும் ஹை ஆயிரும் வித் இன் டர்ம்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது. ஸோ தூங்கும்போது யூ லேண்ட் அப் வித் டென்டல் கண்டிஷன் கால் பிரக்சிசம். என்ன ஆகும்னா உங்க மசில்ஸ் எல்லாம் டைட்டன் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ டைட்டன் பண்ணும்போது பல்ல கடிக்க ஆரம்பிச்சிருவோம். திஸ் இஸ் கால் நாக்டர்னல் பிரக்சிசம். இதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு நைட் ஸ்பிளிண்ட் மாதிரி ஒரு சாஃப்ட் ஸ்பிளிண்ட் மாதிரி கொடுப்போம். திஸ் வில் ப்ரிவென்ட் த டேமேஜ் டு த எனாமல் அண்ட் அசோசியேட்டட் ஸ்ட்ரக்சர்ஸ். பட் கண்டிப்பாக உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும் to improve your sleep pattern.